Hi students, 12th standard business max chapter 3 exercise 3.3. students, நம்ம last class ல 9th sum complete பண்ணிட்டோம். இந்த 9th sum ல supply and demand கொடுத்திருந்தாங்க. நம்ம அத பேஸ் பண்ணி x0 and p0 find பண்ணிட்டோம். பட் இந்த consumer surplus உம் producer surplus உம் உங்களுக்கு find பண்ண சொன்னேன். சோ அது கம்ப்ளீட் பண்ணாதவங்க அத கம்ப்ளீட் பண்ணிருங்க. ரைட். सो फार्मूलास ना उंगलुक्कु कुडुत्तुट्टेन सो आंसर नहीं ईसिया फाइंड पण्णिरलाम अदे मारी इंद सामले नहीं आंसर ईसिया फाइंड पण्णिरलाम राइट फर्स्ट अंद फार्म कोंडु वंदुट्टु x0 p0 फाइंड पण्णिट्टोमावे नाम ईसिया आंसर फाइंड पण्णिरलाम क्वेश्चन अप्डेट पण्णिट्टोमा फर्स्ट वन पाथींगन्ना द डिमांड इक्वेशन फॉर अ प्रोडक्ट इज x इज इक्वल टू स्क्वायर रूट ऑफ 100 माइनस p एंड द सप्लाई इक्वेशन इज x is equal to p by 2 minus 10. Determine the consumer surplus and producer surplus under market equilibrium kuduthirukanga. Right students, idha directa pathinga appadina the demand function and supply function directa kudukala ana last sum la kuduthirundanga nama easy ah eduthu pottom but nama find pananum ana first one condition pathinga demand second one supply so PD and PS find பண்ணனும் அது எப்படி find பண்றதுன்னு பார்க்கலாமா क्वेश्चन கிளியரா புரிஞ்சிருச்சா ரைட் ஃபர்ஸ்ட் ஒன் தி டிமாண்ட் ஈக்குவேஷன் இஸ் கேபிடல் x = ஸ்கொயர் ரூட் ஆஃப் 100 - b இங்க நீங்க கேபிடல் x போட்டுக்கலாம் ஸ்மால் x உம் போட்டுக்கலாம் ஓகேவா ரைட் ஸ்கொயரிங் ஆன் போத் சைட்ஸ் இப்போ ஸ்கொயர் பண்றோம் ஏனா நம்ம p வேல்யூ find பண்ணனும் இல்லையா டிமாண்ட்னால PD ன்னு போட்டுக்கலாம் இப்போ ஸ்கொயரிங் ஆன் போத் சைட்ஸ் போடும்போது இங்க கேபிடல் x ஸ்கொயர் வரும் is equal to ngenaarum root cancel aayirum square pannumbodhu root cancel aayirum x square is equal to 100 minus p ipo inda p inda side kondu vandutom appadina plus aayirum ingena step podren paarenga p is equal to 100 minus x square right ah inda p da vandu pd that means demand function okay ingla demand equation right next one supply equation is second equation x is equal to p by 2 minus 10 இப்போ இங்க p வேல்யூ ஃபைண்ட் பண்ணனும் இது ஃபைண்ட் பண்ணதுக்கு அப்புறம் ps னு வெச்சுக்கலாம் ரைட்டா சோ இப்போ என்ன பண்ணலாம் அப்படினா இந்த மைனஸ் சைடு கொண்டு வந்தறலாம் அப்ப x + 10 னு ஆகும் is equal to p by 2 இப்போ 2 க்ராஸ் மல்டிப்ளை பண்ணிரலாமா இப்போ 2 into x + 10 ஆகும் 2 உள்ள மல்டிப்ளை பண்ணிரலாம் சோ அப்ப 2x + 20 ஆயிரும் is equal to p but therefore supply function ps is equal to 2x + 20 clear aicha so namma first demand function find pannitom next supply function that means pd and ps ipo namma question la or condition kuduthirundanga laya equilibrium appdin appo equilibrium appdina pd is equal to ps adu kuduthirukka paarga pd is equal to ps ipo idhu me idu find pannittu namma enna pannirala appdina x value find pannirala 100 minus x square is equal to 2x plus 20 एक्स और सैड को ईक्वेशन फॉर्म आना बट नाम अन सैड को माइनस एक्स स्क्वायर अन सैड को प्लस एक्स स्क्वायर मारो अब टू एक्स प्लस 20 माइनस 100 प्लस एक्स स्क्वायर इज इक्वल टू जीरो एक्स स्क्वायर अब प्लस टू एक्स अब 20 माइनस 100 माइनस 80 इज इक्वल टू जीरो इनको फैक्टराइज पड़ो मल्टिप्ले पड़ा माइनस 80 ऐड पड़ा 2 वरण वो पाकलामा so 10 minus 8 இப்போ மல்டிப்ளை பண்ண பாருங்க minus 80 ஆட் பண்ணுங்க 10 minus 8 2 னு வந்துருது இல்லையா so அப்ப x plus 10 into x minus 8 is equal to 0 therefore x plus 10 is equal to 0 or x minus 8 is equal to 0 அப்ப x is equal to minus 10 x is equal to 8 நாம என்ன பண்ணுவோம் பாசிட்டிவ் வேல்யூ தான் எடுத்துப்போம் so அப்ப x is equal to 8 therefore x 0 is equal to 8 एक्स जीरो கிடைச்சிச்சு அப்படினா நம்ம PD RPS ல எதுலனா நீங்க அப்ளை பண்ணலாம் அப்படி அப்ளை பண்ணோம் அப்படினா P0 கிடைச்சிரும் சோ 100 - இங்க x ஸ்கொயர் னு வரும் அப்ப 8 ஸ்கொயர் 100 - 64 தேர்ஃபோர் P0 = 36 சோ அப்ப x0 ஃபைண்ட் பண்ணிட்டோம் P0 ஃபைண்ட் பண்ணிட்டோம் இப்போ என்ன ஃபைண்ட் பண்ணனும் கன்சூமர் சர்ப்ளஸ் அண்ட் ப்ரொடியூசர் சர்ப்ளஸ் சோ லாஸ்ட் டைம் மாதிரி நீங்க இதை ஃபைண்ட் பண்ணிருங்க ஃபார்முலாஸ் கொடுத்துட்டே பாருங்க கன்சூமர் சர்ப்ளஸ் is equal to integration 0 to x0 pd into dx minus x0 p0
P s is equal to x0 p0 minus integration 0 to x0 p s dx. So formula already உங்களுக்கு தெரியும். So நான் ஆல்ரெடி கொடுத்துட்டேன். So easy நீங்க answer find பண்ணிரலாம். So first வந்து அப்படியே நோட் பண்ணிக்கிறீங்களா? So இதல டைரக்டா உங்களுக்கு கொடுக்கல டிமாண்ட் ஈக்குவேஷன் சொல்லிட்டு x-ம் கொடுத்துட்டாங்க. சப்ளை ஈக்குவேஷன் கொடுத்துட்டாங்க. இதல நம்ம PD PS find பண்ணனும். So அது கொஞ்சம் கிளியரா கொடுத்திருக்கேன் பாருங்க. உங்களுக்கு டவுட் இருந்தா அப்படினா நீங்க கமெண்ட்ஸ் பண்ணுங்க. சோ அந்த லாஸ்ட் சம்மோட ஆன்சரை நீங்க கமெண்ட்ஸ்ல கொடுங்க. சோ கிளியரா கொடுத்தாச்சு உங்களுக்கு. இதெல்லாம் ஈஸியான ஸ்டெப் தான். சோ ஈக்விலிபிரியம் கண்டிஷன் கொடுத்ததனால இது ஈக்குவல்னு எடுத்துக்கிட்டோம் நாம. நோட் பண்ணீங்களா? இங்க பாருங்க. இதில இருந்து நம்ம x ஃபைண்ட் பண்றோம். சோ அந்த x ஃபைண்ட் பண்றதுக்கு ஈக்குவேஷனா ஃபார்ம் பண்ணிட்டு ஃபேக்டரைஸ் பண்ணிட்டோம். சோ இதல பாசிட்டிவ் வேல்யூ தான் நம்ம எடுத்துப்போம். சோ x = 8 அப்படினா x0 8 தான். சோ இதல இருந்து p0. நீங்க ps pd எதில அப்ளை பண்ணாலும் p0 ஒரே ஆன்சர் தான் வரும். 36. இப்போ ஃபார்முலாஸ் இப்போ நீங்க என்ன பண்ணிரலாம் ஃபைண்ட் பண்ணிட்டோம் இல்லையா ஈஸியா அப்ளை பண்ணி ஆன்சர் கொடுத்துறலாம் அந்த ஆன்சரை நீங்க கமெண்ட்ஸ்ல சென்ட் பண்ணுங்க நோட் பண்ணீங்களா ஸ்டூடண்ட்ஸ் ஓகே ஸ்டூடண்ட்ஸ் நெக்ஸ்ட் கிளாஸ்ல மீட் பண்ணலாம் தேங்க் யூ ஸ்டூடண்ட்ஸ்